அஸ்ஸாம் மாநிலத்தில் கடந்த சில தினங்களாக பெய்த கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை சீரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 2,72,000 பேர் வீடுகளை விட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அஸ்ஸாமின் பஜாலி, பக்சா, பார்பேடா, தரங், தூப்ரி, திப்ருகார், கோல்பாரா உட்பட 37 வருவாய் வட்டங்களில் அடங்கிய 874 கிராமங்கள் வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதிகளில் வெள்ள நீர் வடியாததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அவர்களின் இருப்பிடங்களை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக மாநில பேரிடர் மேலாண்மை ஆணைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இருந்து படகுகள் மூலம் அப்புறப்படுத்தப்படும் நடவடிக்கையில் மாநில பேரிடர் மேலாண்மை படையினர் ஈடுபட்டுள்ளனர். ஓரிரு தினங்களில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இயல்பு நிலை திரும்பும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.